என்ன இப்போ பார்க்குறீங்கன்னா இப்போ டிசைன் காரு புதுசாக வாங்கியிருக்கோம். வாங்கி பாவம் இப்போ வந்து கார் வந்து ரிவ்யூ போட போகிறோம் புதுசாக. என் பேர் தான் முருகன். இப்போ புதுசாக நீ கார் எடுத்துருக்கறதுனால இப்போ ஒவ்வொன்றா நாங்கள் காமிக்கிறோம். ரிவ்யூ எப்படி மைலேஜ் கொடுக்குது என்ன இதுன்னு. இப்போ வீடியோ ஓடுதா புதுசாக பாருங்கள். என்ன நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். டயர் தான் நல்லா இருக்குது. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மைலேஜ் கொடுக்கும். நல்லா 20 கிலோமீட்டர் கொடுக்கும், 22 கிலோமீட்டர் கொடுக்கும். கார் நல்லா சுற்றி பாருங்கள். நல்லா இதாக தான் இருக்குது. நல்லா சூப்பர் கிளியாரிட்டி நல்லா கிடைக்கும். இப்போ ஸ்டேரிங் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ சீட்டை பார்த்தீங்கன்னா கம்மன் இருக்குது. நல்லா புஷ் பண்ணி ஏற்றிக்கலாம். உயரமான வீட்டு வேணால் ஏற்றிக்கலாம். வண்டியில் நல்லா ஸ்டேரிங்கு நல்லா இருக்குது. ரேடியோ ஆடியோ சிஸ்டம்லாம் நல்லா இருக்குது. ஏசி நல்லா கூலிங் நல்லா கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிவ்யூ வந்து காமிக்கிறது நல்லா பார்த்துக்கிட்டுங்க. மைலேஜ் நல்லா கொடுக்குங்க. ஆனால் வண்டி ஸ்பீடாக போனால் நல்லா மைலேஜ் கொடுக்கும். 20 கிலோமீட்டருக்கு மேலே தாண்டா கொடுக்கு. டீசல் வேரியண்ட் விடிஐ. ஓகே. 2000 years later. கெப்பாசிட்டி வந்து இப்போ வந்து 40 லிட்டர் பிடிக்கும். ஆனால் அதில் 38 லிட்டர் வரைக்கும் கரெக்டாக உறுதியாக பிடிக்கும். மைலேஜ் வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 22 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி வந்து நல்லா கூலிங் நல்லா கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கூடவா வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்னா எப்படி கூலிங் நல்லா கிடைக்குதா பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள். நல்லா சூப்பர் கூலிங் கிடைக்குதுங்க. ஆனால் நல்லா மைலேஜும் நல்லா கொடுக்குது. கூலிங்கும் நல்லா வருது, மைலேஜும் நல்லா கொடுக்குது. ஸ்பீடை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீடும் போகலாம். ஒரு ஷேக் இருக்காதுங்க ஸ்டேரிங்கில். ஆடியோ சிஸ்டம் நல்லா இருக்குது. ஸ்டேரிங் கண்ட்ரோலில் ஸ்டேரிங்லேயே லெஃப்ட் ரைட்டு எல்லாமே இருக்குது. அதுலேயே சவுண்டு சிஸ்டம் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட இன்றைக்கி முடிச்சுக்கிறோம் வீடியோவை. நாளைக்கு போடுறீங்க. இன்றைக்கி கூட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோங்க. நாளைக்கு இன்னும் புதுசாக போடுறேன் நல்லா. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி நான் சொல்லியிருக்கேன்னு பாருங்கள். இல்லை காரு டிரைவிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்குறேன் வாங்க. டெய்லி தொடர்ந்து டெய்லி நாங்கள் அப்லோடு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். டெய்லி ஒவ்வொரு வீடியோ எப்படினாச்சும் போடுறோம் பாருங்கள். எப்படி நாங்கள் எப்படி டிரைவிங் பண்ணால் எப்படி இருக்கும், எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உட்காந்து போகிறவங்களுக்கு நல்லா சொகுசாக இருக்கா, பின்னாடி மூணு பேர் நல்லா தாராளமாக உட்காரலாம். சீட்டு ஸ்பேஸ் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பின்னாடி வந்து டிக்கி வந்து நல்லா இருக்குது, ஸ்பேஸு கூட இருக்குது. பார்த்துக்கிட்டிங்களா? ஓகே, இத்துடன் நாளை முடிவடைகிறது.